அனைவருக்கும் வணக்கம். ஜான் கிருபா எக்ஸ்ப்ளோர்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த சேனல் மூலம் பயணம், இயற்கை, கலாச்சாரம், கல்வி மற்றும் புதிய இடங்களின் ஆராய்ச்சி போன்ற பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை எளிய மற்றும் புரியும் வகையில் உங்களிடம் கொண்டு வருகிறோம். தமிழ்நாட்டின் அழகையும் பாரம்பரியத்தையும் மறைந்திருக்கும் சிறப்பு இடங்களையும் கண்டறிந்து பகிர்வதே எங்களின் நோக்கம். புதிய விஷயங்களை அறிய விரும்புபவர்கள் அனைவருக்கும் ஜான் கிருபா எக்ஸ்ப்ளோர்ஸ் ஒரு சிறந்த மேடை. இந்த பயணத்தில் எங்களுடன் இணைந்திருக்க லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். இன்று நாம் ஆராயும் இடம் செம்மொழி பூங்கா, கோயம்புத்தூர். நண்பர்களே, இன்று நாம் ஆராயப் போகும் இடம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ள அழகான செம்மொழி பூங்கா. இந்த செம்மொழி பூங்கா என்பது இயற்கை நேயம், பசுமை சூழல் மற்றும் தமிழ் தொன்மையின் அடையாளமாக விளங்கும் ஒரு சிறப்பு பூங்கா. இங்கே பல வகையான மரங்கள், செடிகள், மூலிகை தாவரங்கள், அழகான நடைபாதைகள் மற்றும் அமைதியான சூழல் காணப்படுகின்றன. நகரத்தின் பரபரப்பிலிருந்து சிறிது ஓய்வு பெறவும், இயற்கையை நெருக்கமாக அனுபவிக்கவும், குடும்பத்துடன் நேரம் கழிக்கவும் செம்மொழி பூங்கா ஒரு சிறந்த இடமாக உள்ளது. வாருங்கள், கோயம்புத்தூர் செம்மொழி பூங்காவின் இயற்கை அழகை ஒன்றாக சேர்ந்து ஆராய்வோம். செம்மொழி பூங்காவிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். குழந்தைகள் விளையாட்டு மைதானம் செல்லும் வழி.
ரோஜா தோட்டம். செம்பருத்தி தோட்டம்.
விளையாட்டு பூங்கா. Soft strums of the warm acoustic guitar blend with the gentle sound of the waves crashing against the shore. A serene melody weaves through the breeze, creating a soothing rhythm that mirrors the ocean's ebb and flow. The sound of distant gulls and the rolling tide add layers to the tranquil sense tape of this coastal escape. Let the music guide you into an untouched paradise where stress dissolves like footprints in the sand. திறந்த வெளியரங்கம். Under the boughs where the shadows play, the wind hums songs at the break of day.
செம்மொழி பூங்கா பற்றிய இந்த வீடியோவை பார்த்ததற்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு புதிய இடத்துடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.